ஆக்சுவலாக நாங்கள் வந்து வந்து என்ன பண்ணியிருக்கோன்னா எங்கள் தோட்டத்தில் ஸ்டே பண்ணியிருக்கோம். பாருங்கள், எல்லா குட்டிகளெல்லாம் கட்டிட்டோம். பாமா ருக்கு, அப்புறம் இது மாவீரன், அங்கே இருக்கா பின்னாடி சுந்தரி. ஸோ தொழுவத்தில் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா கேம்ப் ஃபயர் மூட்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். சுந்தரி பாருங்க, மூட்டத்துக்கு தேவையான ஐட்டம்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கா. கேம்ப் ஃபயர் இதில் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா இப்போது பனங்கிழங்கு சுட்டு சாப்பிட போகிறோம். பாருங்க, அதில் பனங்கிழங்கு வச்சுருக்கோம், சூடாயிட்டிருக்கு நெருப்பில். எல்லாரும் தூங்க ரெடி ஆயிட்டாங்க. நாங்கள் வந்து புகை மூட்டத்துக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அதாவது நாட்டு மாட்டு வெரைட்டி தான். எங்கள் பிள்ளைங்க பார்த்தீங்கல்ல, இவங்க வந்து ஒரிஜினல் ப்ரீடு புலிக்குளம் வெரைட்டி. ஸோ இவங்க சாணம் இருக்கு இல்லையா, இதை தான் வந்து கேரளாவில் வந்து உண்மையான ஃபெர்டிலைசராக யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் இது. ஸோ அந்த வெரைட்டி தான் இது. இது வந்து இந்த வெரைட்டி வந்து நிறைய விதமாக யூஸ் ஆகுது. முதல்ல வந்து ஹோமத்துக்கு யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சைனஸ் இருக்கிறவங்க இந்த வெரைட்டியை வந்து சுட்டு அந்த சாம்பலை வந்து போட்டால் சைனஸ் நல்லா க்யூர் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா, இந்த ரொம்ப நாள் நெஞ்சுக்குள்ளே சளி இருந்தால் என்ன பண்ணலான்னா, நம்ம இந்த வெரைட்டியை வந்து கொசு வெரைட்டிக்கு பதில் யூஸ் பண்ணலாம். அகெயின் வந்து வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி பொருத்தி இதை போட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள எல்லா விதமான பூச்சிகளும் எல்லாமே வந்து என்ன ஆகும்னா வீட்டை விட்டு ஓடி போயிடும். ஸோ அவ்வளோ பெனிஃபிட் உள்ளது இந்த நாட்டு மாட்டு வெரைட்டி. ரொம்பவே சூப்பராக இருக்கா, பார்க்குறதுக்கே அவங்களுக்கு அழகாக தட்டி எடுத்து வச்சுருக்காங்க. செமையாக இருக்குது. அவர் எப்படி வந்து நிற்க பாருங்க. ஓ, ஹீட்டுக்காகவா? பழகிருச்சது. அவங்க தான் தள்ளி போயிடுவாங்க. இவங்க 2 பேரும் என்ன அப்படி நிற்கிறாங்க தள்ளி போய்? அவங்க 2 பேரும் பக்கத்தில் உட்காந்து நிற்பாங்க. ஓ, இவங்க வந்து நேரம் இப்படி பார்த்து தான் நிற்பாங்க. சுந்தரி, ஓய் சுந்தரின்னு கூட திரும்பி பார்க்குறா பாருங்க. சுந்தரி, அடியே பாரு, சைட்லே பார்க்குறாவோ. மாவீரா, டேய், அவருக்கு ஏதோ வேணுமா சாப்பாடு? இன்னும் பாம்சே, பாமா தான் கூப்பிட்டோன்னே நல்ல பிள்ளை திரும்பி பார்த்துருவா. ருக்கும் பாருங்க, 2 பேரும் அந்த ஹீட்டுக்காக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே அதை ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன கண்ணே, பாமா உட்காந்துக்கோ. ருக்கு ஒருத்தரை கூப்பிடலன்னா திரும்பி பார்ப்பாங்க, சுற்றி வருவாங்க. சுந்தரி சைட்லேயே பார்க்குறான். இந்த பையன் குனிஞ்சு தான் பார்ப்பான், நேராகவே பார்க்க மாட்டான். சுந்தரியும் புட்டியுமா? சுந்தரி நல்லா பழகுறா. சுந்தரினோடனே நீங்கள் வந்து நம்ம சுந்தரின்னு நினச்சிடாதீங்க. அங்கே நிற்கிறாள்ல அந்த மாவீரன் பக்கத்தில், அவள் பேர் சுந்தரி தான். பேக் பாஸ் காண்டிட்டு இருக்கா. ஏய் சுந்தரி, இங்கே பாருமா. அடியே சுந்தரி, திரும்புறாங்க வரேன். திரும்ப மாட்டாளா? ஓய், ஓகே, எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகுது, திரும்ப மாட்டேங்கிறா. 2000 years later. இப்போ வந்து பனங்கிழங்கு வந்து சுட்டாச்சு. ஸோ அதை எடுத்து சாப்பிட வேண்டியதான். மாற்றி குடிக்கிறேன். நமக்கு இதெல்லாம் தெரியாதுல்லன்னு இந்த பாருங்க, பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. ஏய் டேய், அடே வலிக்க போகிறா அவளுக்கு. சுந்தரி பார்த்துட்டீங்களா? ஓய் சுந்தரிங்க பாரு,
ஏடி இங்கே பாரு, இந்த திரும்புறாளா? திரும்பிட்டாப்பா. ஏன்டா உனக்கு? ஓய், அந்த பிள்ளைய இடிச்சுக்கிட்டே இருக்க நீ. அடே இங்கே வா, நீ முன்னாடி வர வேண்டியதானே? ஓய் வா, முன்னாடி வா. முன்னாடி வர பின்னாடி வரான் பாரு. பாருங்க, வேணும்னே பாக்குறேன். சிரிக்கிறான் பாருங்க. எங்க போய் நிக்கிறான் பாரு. நீ இவனை தான் குறைச்சு கட்டணும், அவளையே குறைச்சு கட்டுற. அங்க பாருடா. என்ன லேட் ஆயிடுச்சு. போல தள்ளி போடு. போடல. ஏய் பாரு, சிலுப்புறதவன். அப்படிதான். ஓய் ஓய். அப்படிதான் செய்வான். தொடக்கூடாதான். அவருக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. தடை கொடுக்குமா? அதுக்கு மட்டும் நிற்போன்னு. இல்ல நம்ம வேலையாளட இல்ல பண்ணி விடுறதுக்கு சுந்தரி, நம்ம ஜல்லிக்கட்டில் போய் மாவீரனை விட்டுட்டு யாரெல்லாம் தடவை குடிவீங்க அப்படின்னா உட்காந்தா வாங்க வாங்க அப்படின்னு உட்காந்துருப்பான். என்னடா கொம்பெல்லாம் தடவக்கூடாது, மூஞ்ச மட்டும் தடவி கொடுக்கலாம். அலோடு. ஓகே, நாங்கள் பனங்கிழங்கு சாப்பிட போகிறோம். நல்லா சூடாக இருக்கு, கிளைமேட்டும் சூப்பராக இருக்கா? நல்லா இருக்குல்ல? நாங்கள் 3 பேர் மட்டும் தனியாக இருக்கோம். இன்னும் கொஞ்சம் இது வந்து